யூபி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு யூபியை மேற்கோள் காட்டுறாங்களே. நீங்கள் கேட்ட கேள்வியே பொறுப்பற்ற கேள்வி என்றாங்க. அந்த அளவிற்கு அப்படித்தானே முதலமைச்சர் சொல்றாரு. முதலமைச்சர் போய் சொல்றாரா இல்ல தெரியாம பேசுறாரா? இது பேரிடரா இல்லையா சார்? இல்லைங்க, இது கிடையாது. ஒரு முட்டாள் கூட தமிழகத்தையும் உத்தரப்பிரதேசத்தையும் ஒப்பீடு செய்ய மாட்டார். இந்த அரசுக்கு முதுகெலும்பு இல்லை, இந்த அரசுக்கு எண்ணம் இல்லை, இந்த அரசுக்கு திறன் இல்லை, திறமை இல்லை. என்ன பேசுறீங்க? என்ன பாயிண்ட் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றீங்க? மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி அமைக்க போகிறது. வணக்கம் சார். வணக்கம். தொடர்ச்சியாக சென்னை வந்து பார்த்தீங்கன்னா பல மழையை சந்தித்தாலும் இந்த நிர்வாகமின்மை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. வெள்ள பாதிப்புகள் எப்பயுமே மக்கள் பாதிக்கப்பட்டுகிட்டே இருக்காங்க. அது ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏனென்றால் திட்டமிடுதல் இல்லை. ஒரு மிகப்பெரிய மழை வெள்ளம் வரும்பொழுது அதை எப்படி கையாள வேண்டும் என்று தெரியாத ஒரு அரசாங்கமாக இது இருந்திருக்கிறது. எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது அன்றைய ஆளுங்கட்சியை அதிகமாக விமர்சித்த இந்த ஆளுங்கட்சி இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்து விழித்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். கடந்த ஒரு வாரமாகியும் தொடர்ந்து சென்னை புறநகர் பகுதிகளில் இன்னும் வெள்ள நீரானது இன்னும் சூழ்ந்திருக்கிறது வீடுகளை என்று சொல்லும் பொழுது உண்மையிலேயே இது வருமுன் காப்போம் என்று சொன்னவர்கள் வந்த பின்னும் காக்கவில்லை என்பதுதான் தெளிவாக தெரிகிறது. சார், பெரும்பாலான இடங்களில் மழை தண்ணி வத்திருச்சு அப்படின்னா திமுக சார்பாக சொல்லப்படுது. ஆனாலும் வேளச்சேரி பள்ளிக்கரணை நான் தான் உங்களுக்கு தெளிவாக சொன்னேன் இல்லையா, புறநகர் பகுதி அப்படின்னு சொன்னேன். வேளச்சேரி, பள்ளிக்கரணை, அந்த பக்கம் ரெட் ஹில்ஸு, இன்னும் குளத்தூர், இந்த மாதிரியான ஏரியாக்களில் இன்னும் கூட பிரச்சனைகள் இருக்கத்தானே செய்கிறது. தவிர இவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட இவர்களால் இயலவில்லை. ஒரு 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 பெண் தன்னுடைய இறந்த குழந்தையை கூட அட்டைப்பட்டியில் போட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்குது. இதை விட வேறு ஏதாவது தேவையா? சான்று தேவையா இந்த அரசாங்கத்தினுடைய தவறான நிர்வாகத்திற்கு? தேவையில்லையா சார்? அது ஒரு மருத்துவமனையில் ஒரு ஊழியர் பண்ண மிஸ்டேக்கை நம்ம ஒட்டுமொத்த அரசாங்கத்து மேலே நம்ம ப்ளேம் பண்ண முடியுமா? இப்படி நீங்கள் பொறுப்பில்லாமல் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. ஒரு மருத்துவமனையில் ஒரு ஊழியர் தீ வச்சிடலாமா? அப்படி பண்ண முடியாது. யார் பொறுப்பு இருக்கணும்? மருத்துவமனை நிர்வாகமும் அரசாங்கம். அந்த நிர்வாகம் தான் பொறுப்பு இருக்கணும். எல்லாவற்றுக்கும் ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ், சட்டம், விதிகள் இருக்கின்றன. அந்த விதிகளை முறைப்படி அமல்படுத்தி இருந்தால் இந்த பிரச்சனை இருக்காது. ஒரு டெட் பாடியை ஹேண்ட் ஓவர் செய்வது என்பது, உறவினர்களுக்கு கொடுப்பது என்பது ஒரு நபர் செய்யக்கூடிய வேலை அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நபரினால் மட்டும் அது முடியாது. அதுக்குன்னு பல்வேறு என்ட்ரிஸ், பல்வேறு கையெழுத்து, பல பேர் சேர்ந்து தான் இந்த விஷயத்தை நகர்த்த முடியும். அதனால் ஒரு நபர் ஏதோ அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்வது என்பது உண்மையிலேயே வெட்கக்கேடான விஷயம். நீங்கள் கேட்ட கேள்வியே பொறுப்பற்ற கேள்வி என்றாங்க. அந்த அளவிற்கு நிலைமையின் தீவிரம் தெரியாது நீங்கள் பேசுகிறீர்கள். ஒரு நபர் செய்தது என்று எப்படி சொல்ல முடியும்? அந்த மருத்துவமனைக்கு என்று ஒரு சட்ட திட்டங்கள் இருக்கின்றன. அந்த மருத்துவமனை நிர்வாகம் அந்த சிஸ்டம், அந்த அமைப்பை சரிவர செய்யவில்லை. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு தவறு செஞ்சுக்கிட்டே இருந்தால் தனி மனிதருடைய தவறு என்று போயிட முடியுமா நம்ம? சார், இப்போது நீங்கள் குறிப்பிட்ட இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸில் எல்லாருமே கம்பேர் பண்ணும்போது யூபி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு யூபியை மேற்கோள் காட்டுறாங்களே. யூபி எதுக்கு மேற்கோள் காட்டுறீங்க? தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையிலேருந்து பிணங்களை ஆம்புலன்ஸ் இல்லாமல் வண்டியில் கொண்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயம். நான் சொல்கிறது, தமிழகத்தில் 95% நகரமயமான மாநிலம். இங்கே தனிநபர் வருவாய் என்ன, யூபியில் தனிநபர் வருவாய் என்ன? ஒரு முட்டாள் கூட தமிழகத்தையும் உத்தரப்பிரதேசத்தையும் ஒப்பீடு செய்ய மாட்டேன். ஒரு முட்டாள் கூட ஒப்பீடு செய்ய மாட்டேன். இதை விட நான் உங்களுக்கு சரியான பதில் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. யார் யூபி எதையும் ஒப்பீடு பண்ணுறது? மனிதாபிமானமே இல்லாமல் ஒரு கார்ட்டூன் பாக்ஸில் ஒரு குழந்தைய வச்சு கொடுப்பாங்க சார். அப்படின்னா சிஸ்டம் ஃபெயிலியர். அது தனிநபர் கோளாறு அல்ல.
சிஸ்டம் ஃபெயிலியர். இதை நாம் உணர வேண்டும். அதுதான் இப்போ சொல்கிறோம். புரியுது சார். இப்போ 2015 ட்ரெயினை கம்பேர் பண்ணும்போது இப்போ எடுத்திருக்க மெஷர்ஸ் எல்லாமே பெட்டராக இருந்துச்சு. பெருசான டெத் கவுண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளைம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க டிஎம்கே சார்பாக. அதை எப்படி பார்க்குறீங்க? அந்த ஆட்சி சரியில்லை என்று சொன்னீர்கள். உங்கள் ஆட்சி வந்தது, எப்படி ஒப்பீடு செய்வீர்கள்? ஒரு சொட்டு குறைச்சிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே. அதெல்லாம் இவங்க யார் சார் குறைக்கிறதுக்கு? ஒரு சொட்டு நீர் கூட தேங்காதுன்னு சொன்னாங்களா இல்லையா? தேங்கவே இல்லையா? அவ்வளோதான். அப்படி என்றால் உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு நிர்வாகம் செய்ய தெரியல. நார்மலாக பெய்கிற மழையை விட அதிகமாக மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லி இல்லைன்னு தெளிவாக இருக்குது. 2015 குறைவாக தான் பெஞ்சிருக்குது. இல்லை சார், 2015 விட குறைவாக பெஞ்சிருந்தாலும் அந்த கால நிர்ணயம்ன்ற ஒரு பீரியடுக்கான விஷயமும் சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு தவறை மறைப்பதற்காக எதை வேண்டுமானாலும் சொல்வார்கள். நாம் சொல்வது என்ன? நீங்கள் என்ன உறுதி கொடுத்தீர்களோ அதை காப்பாற்றி இருக்கிறீர்களா? இல்லை. என்ன சொன்னீங்க? 4000 கோடி முதலீடு செய்திருக்கிறோம்னு திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், முதல்வர். ஒரு வாரம் கழித்து கேஎன்ஆர் என்ன சொல்கிறாரு? 2000 கோடி தான் இது வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணோன்றது. எதுக்கு? மழைநீர் வடிகால்வாய் அமைப்பதற்கு. அவர் சொன்ன மறுநாள் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன சொல்கிறார் தெரியுமா? 4000 கோடி எங்கெங்கே எப்படியெல்லாம் செலவு பண்ணிருக்கிறோம் அப்படின்னு என் கூட வாங்க, நான் காமிக்கிறேன்றார். மழைநீர் வடிகால் வாய்கள் அமைத்தார்களா? ரோடு போட்டாங்களா? ரோடு போடல சார். ஏன் போடல? 2.5 வருஷம் ஃபுல்லாக முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார். 2.5 நீங்கள் தான் 4000 கோடி முதலீடு பண்ணிட்டீங்களே. இல்லை, அந்த பணிகளை இன்னும் முழுசாக முடியாமல் இருக்குல்ல சார். நீங்கள் தான் 4000 கோடி முதலீடு பண்ணிட்டீங்களே. அப்படி தானே முதலமைச்சர் சொல்கிறார். முதலமைச்சர் போய் சொல்கிறாரா இல்லை தெரியாமல் பேசுகிறாரா? சார், ஒருவேளை ஒட்டுமொத்தமான எஸ்டிமேஷன் அவர் சொல்லியிருக்கலாம்ல. நான் சொல்வது, நீங்கள் மழைநீர் வடிகால் வாய்கள் அமைத்து விட்டதாக சொல்கிறீர்கள். சரி, நீங்கள் வந்து உங்கள் ஆர்குமெண்ட்டுக்கே வரணும். அமைத்த இடங்களில் ஏன் சாலை போடல? இவ்வளோ தானே விஷயம். தூர் வாரினீங்களா எல்லாத்துலேயும்? இல்லை. ஆறுகள், குட்டைகள், நீர்நிலைகளை ஏன் தூர் வாரலை? ஏன் தூர் வாரலை? ஏன் அதனுடைய அகலத்தை நீங்கள் அதிகப்படுத்தவில்லை? முகத்துவாரங்களை அதிகப்படுத்தவில்லை? அதற்கெல்லாம் மத்திய அரசு பணம் கொடுக்குறது தெரியுமா? அதை என்ன பண்ணீங்க? அதை பயன்படுத்தினீர்களா? பயன்படுத்தியிருந்தால் என்னெல்லாம் செஞ்சுருக்கிறீங்க? நான் என்ன கேட்குறேன், செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து தண்ணீர் திறந்து விடுகிறார்கள். அது வண்டலூர் பக்கம்லாம் வருது. அங்கே இதை திறந்து விடும் பொழுது 8லிருந்து 10 அடியில் தண்ணி பாஸ் ஆகும். அந்த ரிவர் வழியாக, ஓடை வழியாக போகும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த காம்பவுண்டு சுவர் இருக்குது பாருங்கள், அது எவ்வளோ அடிக்கு போடுறீங்க? 5 அடியில் போட்டிருக்கீங்க. ஏன் 5 அடியில் போடுறீங்க? இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக கட்டியிருந்தால் தண்ணி எங்கேயும் போகாது. இப்போ யார் தவறு? இதுவரையில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அது எதையும் கம்பேர் பண்ணீங்கள்ல. 2015 ஆற்றுல இல்லை, வெள்ளத்தில் அடிச்சுக்கிட்டு போன கார்கள் எவ்வளவு? இந்த ஆண்டு வெள்ளத்தில் அடிச்சுட்டு போன கார்கள் எவ்வளவு? சார், இந்த வாட்டி பள்ளிக்கரண அந்த ஏரியிலேயே மெஜாரிட்டியான காசு அறிவு. அப்புறம் சார், தண்ணியில் அடிச்சுட்டு போகுது சார் ஒரு காரம். இதெல்லாம் இல்லைன்னு மறுக்க முடியுமா நம்மளால்? இல்லை சார், அதெல்லாம் நிச்சயமாக மறுக்க முடியுது. ஆனால் போன வாட்டி இருந்த அதிமுக கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளம் முடிஞ்ச உடனே 10,000 கோடி ரூபாய் ஏற்குறைய வந்து பார்த்தீங்கன்னா நிவாரணம் கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி இவங்க பண்ண அந்த ரிலீஃப் மெஷர்ஸ்னால தான் வெறும் 5,000 கோடியை பாதியாக உடனடி நிவாரணம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதோட நிறுத்திப்பாங்களா? உடனடி நிவாரணம்னு சொல்லியிருக்காங்க. தவிர அவங்களுக்கு தெரியும், மாநில பேரிடர் நிதி என்பது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து முடிவு செய்வது. எவ்வளோ முடிவு பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? 1150 கோடி இந்த வருடத்துக்கு. அதை 2 தவணையாக 450 900 கோடி மத்திய அரசாங்கம் கொடுத்துருச்சு. இதை முடிவு செஞ்சதே மாநில அரசு தான் சார். அப்போது இதுதான் உடனடி பேரிடர் நிவாரண நிதி அப்படின்னு சொன்னால், நீங்கள் எனக்கு 5000 கோடி கொடுன்னா என்ன அர்த்தம்? இல்லை சார், அதுக்குன்னு பாதிப்பு குறைக்க முடியாது. இல்லை, நான் சொல்கிறது புரிஞ்சுக்கங்க. பேரிடர் நிவாரண நிதி என்பது இது சிஸ்டம். இதுக்கு பிறகு நீங்கள் கேட்கணும்னா துறை ரீதியாக செல்லும். உதாரணத்திற்கு மின் கம்பங்கள் பிரச்சனை, டிரான்ஸ்ஃபார்மர்லாம்
எரிஞ்சு போச்சு, இல்லை தண்ணியில் அடிச்சிட்டு போச்சு, மின்துறையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது மின் அமைச்சகத்தில் பவர் மினிஸ்ட்ரியிலேருந்து வரும். விவசாயத்தில் பிரச்சனைனா விவசாய அமைச்சகத்திலேருந்து அந்த பட்ஜெட்லேருந்து ஒதுக்கீடு வரும். தொழில்துறையில் பிரச்சனை இருந்தால் தொழில்துறை அமைச்சகத்திலேருந்து வரும். இதாங்க சிஸ்டம். இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஏன் போய் பேசுகிறாங்க? இல்லை சார், ஆக்சுவலி இப்போ இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா கொரோனா டைம்ல வந்துருந்துச்சு. இவர் பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா கரீப் கல்யாண் ஆவாஸ் யோஜனா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது கண்டினியூஸாக அது ஒரு பேரிடராக அறிவிக்கப்பட்டது. இதுவுமே பேரிடர் தானே சார்? நீங்கள் இல்லைம்மா, அஃபிஷியலாக அது அறிவிக்கப்பட்டது. புரிஞ்சுங்க, கலாமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அறிவித்தாங்க, நேஷ்னல் கலாமிட்டியை அறிவித்தாங்க. இது அப்படி இல்லை. புரிஞ்சுங்க, நீங்கள் இது பேரிடர்னா அதை ஒன்றும் செய்ய முடியாது. இது பேரிடரா இல்லையா சார்? இல்லைங்க, இது கிடையாது. பேரிடர்னா ஒரு பெரும் பகுதிக்கு, இது அப்படி இல்லை. அப்போது இதில் இந்த மாதிரியான மாநில பேரிடர் நிவாரண நிதி, தேசிய பேரிடர் நிவாரணம், இது ரெண்டுத்திலிருந்தும் மழை வெள்ளத்துக்காக ஒதுக்கப்படுற பணம். இது இன்னொரு 561 கோடி எதுக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க? அர்பன் டெவலப்மெண்ட் ஆஃப் இந்த ஃப்ளட் சிச்சுவேஷன். அப்போது அதாவது மழைநீர் வடிகால்வாய், கழிவுநீர் கால்வாய்கள் அமைப்பதற்காக அந்த பணத்தை ஒதுக்கியிருக்கிறாங்க. இப்போ அந்த பணத்தை அதுக்கு தான் செலவு பண்ண முடியும். உடனடியாக, அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை உடனடியாக பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்று அவர்களுக்கு உணவு மற்றும் தங்கும் வசதி, இதை கொடுப்பது தான் பேரிடர் நிவாரண நிதி. புரிஞ்சுக்குங்க, டெம்பரரி ரீஹபிலிட்டேஷனுக்கான. எக்ஸாக்ட்லி, அதுதான் பேரிடர் நிவாரணம். எஸ்டிஆர்எஃப், என்டிஆர்எஃப்ன்றது அதுக்கு தான். அதுக்கு 5000 கோடிலாம் ஆகாது. புரியுது சார். ஸோ ஆனால் இந்த நஷ்டம் ஜனங்களுக்கு ஏற்பட்ட அந்த நஷ்டம் அது துறை ரீதியாக கணக்கிடப்பட்டு அந்தந்த துறையிலிருந்து பட்ஜெட்டில் ஒதுக்குவாங்க. இப்போது சென்ற முறை என்ன பண்ணாங்க? 50,000 கோடி கேட்டாங்க. ஞாபகம் இருக்குதா? ஃபஸ்ட்டு வந்தப்போ 50,000 கோடி தான் இழப்பு அப்படின்னு சொன்னாங்க. சரி, 50,000 கோடி எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க? ஆனால் என்ன சொன்னாங்க? நாங்கள் 50,000 கோடி கேட்டோம், 2,000 கோடி தான் கொடுத்தாங்க சொன்னாங்களே. மீதி 48,000 கோடி என்ன பண்ணீங்க? எங்கேருந்து நீங்கள் வர? அது இல்லாத மக்களை காப்பாற்றிருக்க முடியாது இல்லை? கடன் வாங்கினீங்களா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்க? லாஜிக்கான கொஸ்டின். புரியுது சார். இப்போது அது துறை ரீதியாக ஒதுக்கப்படும். இது சிஸ்டம். மாநிலங்கள் இந்த பேரிடர் நிவாரண நிதி எவ்வளவுன்றதை கணக்கிடும், மத்திய அரசும் மாநில அரசும். இதற்கு முன்னால் நடந்த இந்த மாதிரியான வெள்ள அல்லது பஞ்சம் இந்த மாதிரிலாம் எப்படி வந்துச்சோ அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு போடும். இது கூட தெரியாமல் இங்கே மலிவான அரசியல் செய்வது தான் தவறு என்று சொல்கிறேன் சார். அது மட்டும் இல்லாமல் நீர்த்தேக்க பகுதியில் குடியிருப்புகள் இருக்கிறதா மிகப்பெரிய பிரச்சனையாகவும் பார்க்கப்படுது. அதுக்கு பார்த்தீங்கன்னா மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்துமே நடவடிக்கை எடுக்கணும்ல. அது எப்படி எடுக்கும்? லேண்ட் இஸ் அ ஸ்டேட் சப்ஜெக்ட் சார். கடந்த 50 வருடங்களில் நீர்நிலைகளில் அனுமதி கொடுத்தது யார்? மத்திய அரசு. அப்புறம் இல்லை சார், ஸ்டேட் கவர்மெண்ட் வாட்டர் பாடிஸ்க்குன்னு ஒரு ஃபுல்லான ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறப்போ அதாங்க கொடுக்கலையே. வயலேஷன் தானே எல்லாமே. யார்? அரசே தவறு செய்திருக்கிறது. நீர்நிலைகளில் அனுமதி கொடுத்துருக்கிறது கடந்த 30-40 வருடங்களில். எவ்வளோ பெரிய தவறு அது. சரி, நாம் என்ன சொல்கிறோம்? தண்ணி எங்கள் வீட்டில் பூந்துருச்சுன்றோம். ஆனால் தண்ணி என்ன சொல்லுது? நீ தான் நான் போகிற பாதையில் ஏன் வீடு கட்டினீங்கன்னு சொல்லுது. இது ஒரு சாதாரண லாஜிக் சார். அப்போ இயற்கையை நாம் தடுத்து மறிக்கிறோம். தண்ணியும் யானையையும் அது போகும் பாதையை நிறுத்த முடியாது. அப்போது நீங்கள் தண்ணி போகிற ரூட்டில் எல்லாம் வீடு கட்டிங்கன்னா அப்போ எங்கே தான் போகும்? அதனால தான் எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ போந்துடுது. இது தொடரும். இவங்க என்ன செஞ்சாலும் இதை சரி செய்ய முடியாது. அதற்கு மிகப்பெரிய திட்டமிடுதல் வேண்டும். முடியும், ஆனால் இந்த அரசால் அதை செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாதுன்னா இதுக்கு இந்த அரசுக்கு முதுகெலும்பு இல்லை, இந்த அரசுக்கு எண்ணம் இல்லை, இந்த அரசுக்கு திறன் இல்லை, திறமை இல்லை, செய்யாது. இல்லை சார், முறையான சாலைகளை அமைத்திருக்க வேண்டும், முறையான வடிகால்வாய்களை, மழைநீர் வடிகால்வாய்களை அமைத்திருக்க வேண்டும். இதெல்லாம் செய்யாத எப்படிங்க முடியும்?
இல்லை சார், இந்த வடிகாலே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் இருந்த விட 7 நாள்லேருந்து 15 நாள் வரைக்கும் தண்ணி வடியாமல் இருந்துச்சு. இந்த வாட்டி 2 நாளில் நாங்கள் தண்ணி வடிய வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசுகிறீங்க நீங்கள்? 15 நாள் போன முறை 15 நாளில் இருந்த பிரச்சனை 2 நாளில் வந்துருச்சு இந்த முறை. நான் தான் உங்களை கேட்டேன்ல, இவ்வளவு காரு தண்ணியில் மிதந்து பார்த்துருக்கீங்களா? அப்புறம் போன வாட்டியுமே மிதந்துச்சு சார். இல்லைங்க, இது என்ன ஒப்பீடுன்னு கேட்குறேன். அதுக்கு தானே சார் அந்த ஆட்சி தூக்கி போட்டுருக்குறாங்க வேணான்ட்டு. அது புரியுது சார், இருந்தாலுமே ஒரு நேஷனல் கலாமிட்டியாக நம்ம வர முடியாதுன்னு சொல்ல முடியல. நேஷனல் கலாமிட்டி கிடையாது சார், அது புரிஞ்சுங்க. உங்களுடைய தவறுனால் ஏற்பட்ட விஷயம் அது. மக்களோட தவறுமே இருக்குல்ல. மக்கள் என்ன மக்களோட தவறு? நீர்பிடிப்பு பகுதியில் வீடு கட்டியிருக்காங்க, தங்கி அவங்க கட்டல சார் வீடு, அரசு அனுமதி கொடுக்குது. அனுமதி வாங்காத அவங்க வீடு கட்டிருக்காங்களா? எடுத்து தள்ளுங்க. இப்போ நீங்கள் இடிக்க முடியாது. அதை நான் ஒப்புக்கொள்கிறேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்ட்டு. தெரிந்தே தான் வீடுகள் வாங்குகிறார்கள், அது தவறு தான். ஆனால் அது குற்றம் இல்லை. ஏனென்றால் அரசு அனுமதி கொடுத்ததுனால அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் மக்களை ஏமாற்றி பிழைத்திருக்கிறார்கள், கொள்ளை எடுத்திருக்கிறார்கள். மக்களை இதில் நம்ம வந்து தவறு சொல்ல முடியாது, கூடாது. நீங்கள் வெள்ளைக்கோடு போட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி நிற்கிறான் பாருங்க, சட்டத்தை மதிக்கிறாங்கல்ல, அதை தாண்டி போனால் ஒன்றே ஃபைன் பண்ணுறீங்கல்ல. நீங்கள் தாண்டி போய் அனுமதி கொடுத்துட்டீங்களே, அப்போ உங்களுக்கு யார் ஃபைன் போடுறது? மக்களை இதில் குறை சொல்லக்கூடாது. மக்கள் தெரிந்து தான் செய்திருக்காங்க என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. மக்களுக்கு தெரியும். இன்னும் கூட இந்த நீர் போகும் பாதைகளில் வீடு கட்டினவங்க எல்லாம் 2015 மிகுந்து கஷ்டப்பட்டவங்க இந்த முறையும் அதே தவறு தான் செஞ்சாங்க. மழை வரும்போதும் மழை வந்த பின்னும் அங்கேயே உட்காந்துருந்தாங்க. ஏன்னா அவங்க வீடு, அவங்க சொத்து, அவங்களுடைய பொருட்கள், அந்த எமோஷனில் வெளியே வர மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரியான இடங்கள்லேருந்து மக்களை உடனடியாக எவாக்குவேட் பண்ணுறதுக்கு, அவர்களை வெளியேற்றுவதற்கு என்ன செய்திருக்க வேண்டுமோ அதை செய்யவில்லை இந்த அரசு என்பது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. இல்லை சார், இந்த வாட்டி போன வாட்டி சம்பரம் பக்கத்துலேருந்து ஒரே டைமில் 29,000 கனஅடி நீரை திறந்து விட்டுருந்தாங்க. அப்போனா இந்த முறை எங்கள் தண்ணி எவ்வளோ வந்துச்சு? இந்த வாட்டி படிப்படி இல்லை சார், அந்த பர்டிகுலர் ஏரியாவில் பெஞ்ச மழையோட லெவல் இன்னி வரையிலும் செம்பரம்பாக்கம் நீர் போகும், அங்கிருந்து திறந்து விட்ட நீர் போகும் இடத்துல இன்னும் நீர் வடியலைங்க. இல்லை சார், அதை ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புயல் வந்து சென்னைக்கு நேராக மையம் கொண்டு இருந்தது. நீங்கள் 1000 கதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதையெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. இல்லை சார், ஹை டைட் இருக்கும்போது அதெல்லாம் சும்மா அது ஒரு நாள் தானே, அரை நாள் தானே. இல்லை சார், அதுக்கப்புறமா தண்ணி வடிஞ்சிருச்சு. அதெல்லாம் இல்லைன்ற நான் அப்படிலாம் இல்லைங்க. இதெல்லாம் டெக்னிக்கலாக யாரையோ ஏமாற்றுவதற்காக செய்வதெல்லாம் சரியல்ல. நாம் சொல்வது என்ன, நீங்கள் வரும் முன் காத்தீர்களா என்றால் இல்லை. மழைநீர் வடிகால் வாய்கள் ஏன் அமைக்கவில்லை? 2.5 வருஷம் ஆச்சு. முடியுமா? முடியாதா? ஏன் செய்யலை? போதுமான அளவுக்கு அமைச்சிருக்கோம், இன்னும் முடிக்க முடியல அந்த டைமுக்குள்ளே. அப்படி எவ்வளவுங்க? பாதி தானே அமைச்சிருக்கோன்றாரு. ஏன் 5 வருஷம் ஆகுமா? சும்மா ஒரே ரீலை சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. தண்ணி வந்து உள் வாங்கலை, தண்ணி வந்து எதிரிலேருந்து சண்டை போட்டுச்சு, இதெல்லாம் தேவையில்லை. நான் சொல்வது, நீர் சரியான முறையில் சரி அது ஆன பிறகு அந்த தண்ணி போயிருக்கணுமா இல்லையா? ஒரு போயிடுச்சு சார். அதுக்கப்புறம் எங்கே போச்சு சார்? அதான் இன்னும் புயல் இருக்கிற வரைக்கும், அந்த காற்றும் அந்த ஹை டைடும் இருக்கிற வரைக்கும், அதனால தான் சார் தண்ணி தேங்குது. நம்ம யாருமே சொல்லலையே. பிரச்சனை வந்து திங்கட்கிழமை பற்றி யாரும் பேசவே இல்லை. அதன் பிறகு தண்ணி போயிடுச்சு. எங்கே போச்சு? பெரும்பான்மையான எல்லா இடத்துலையும் 5 நாள் இருந்துச்சு. இல்லை சார், வேலை இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா பள்ளிக்கரணை வேலை செய்ய இடத்துல இருக்குது சார். தவறாக சொல்கிறேன். இன்றைக்கி என்ன? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. புயல் வெள்ளம் வந்து கிட்டத்தட்ட 7 நாள் 8 நாள் ஆக போகுது. கரெக்டாக 5 நாட்கள் இருந்தன தண்ணி புறநகர் பகுதிகள். போன வாட்டி தேங்கின அளவுக்கு இந்த வாட்டி தேங்கல பெரும்பாலும். அதனால அந்த பாயிண்ட் நீங்கள் எதுக்காக சொல்கிறேன் புரியுது சார். சார் நீங்கள் அப்போ இருந்துச்சுன்றதுலாம் என்ன இருக்குது? நான் அப்போ போன முறை மாதிரி கார் போனது பார்த்தீங்களா அப்படின்னா, யார் இதுக்கு முன்னாடி யாரும் ஆட்டப்பட்டியில் கொண்டு வந்து டெட் பாடியை கொடுத்துருக்காங்களா? என்ன பேசுகிறீங்க? என்ன பாயிண்ட் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க? அப்படி இல்லை சார், லாஸ்ட் டைம் இருந்ததை விட இந்த வாட்டி ஓரளவுக்கு அந்த மெசேஜ் பண்ணி நான் இல்லைன்னு தானே சொல்கிறேன். இல்லை, இன்றைக்கும் பவர் ரெஸ்டோர் ஆகலை பல இடங்களில், தெரியுமா? கரண்ட்டு ஏன் சார்? அந்த நீங்கள் என்ன சொன்னீங்க? போன முறை டெலிஃபோன் கனெக்ஷன்ஸு டெலிஃபோன் வேலை செஞ்சுட்டு தான் இருந்துச்சு, ஞாபகத்தில் வச்சுங்க. ஒயர் கனெக்ஷன்ஸ் வேலை செய்யுங்க சார், லேண்ட்லைனில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இந்த முறை இன்னும் கூட பல பேருக்கு மொபைல் சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது.
என்ன காரணம்? இப்போ நான் நீங்களும் பேசிக்கிட்டு இருக்கிற இடத்துல நேரடியாக பாக்ஸிலேருந்து மின்சாரம் கொடுத்துருக்குறாங்க, கேபிள்லேருந்து வரல. எவ்வளோ நல்லாச்சு. ஆனால் கடந்த மழை எப்போ 14 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் ஆச்சு பாருங்கள். திருப்பி நீங்கள் வந்து கடந்த நான் அதை தான் சொல்கிறேன். அந்த அங்கேருந்து பாதிப்பு என்பது கடந்த 2015 விட இந்த முறை அதிகமாக இருக்கிறது அப்படின்றது தான் உண்மை. நீங்கள் எவ்வளோ முறை திருப்பியும் இதையே கேட்டுக்கிட்டு இருந்தாலும் அர்த்தமே இல்லை. சென்ற முறையை விட மழை அளவு குறைவு தான். நான் என்ன சொல்கிறேன், அவ்வளோ சொல்கிறீங்களே நீங்கள், கம்பேரிட்டிவ்லி சொல்கிறீங்களா? சென்ற முறை நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டுக்கே நான் வரேன் சார். போன முறையை விட இந்த முறை குறைவு. நீங்கள் எவ்வளோ பணம் செலவு பண்ணீங்க? 4000 கோடி. பெரும் மழைநீர் வடிகால் கால்வாய்க்கு மட்டும். வெள்ள நிவாரண தடுப்புக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க? இது மட்டும்தான் நீங்கள் பண்ணீங்களா? இல்லையே. திருப்பூர் கமிட்டி என்ன சொல்லிச்சு? ஏன் நீங்கள் அதை செய்யலை? அறிக்கை கொடுத்துருச்சா இல்லையா? இல்லை சார், அவங்க அறிக்கை கொடுத்தாங்க. அந்த அறிக்கையில் என்ன இருக்குன்ற டீட்டெயில்ஸுமே நமக்கு ப்ராப்பராக. அது யார் தப்பு? அது என்ன இதுவா ரகசியமா? அது என்ன மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்குறாரு? அவர் இங்கே தானே கொடுத்துருக்குறாரு. ஏன் வெளியில்லை நீங்கள்? ஏன் அதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை? ரொம்ப சிம்பிளான கேள்வி. அந்த அறிக்கை கொடுத்த அன்று முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொன்னார்? இனி தண்ணீர் தேங்காது, மழையால் எந்த பிரச்சனையும் சென்னைக்கு வராது சொன்னாரா இல்லையா? சொன்னார் சார். ஃபோன் வேலை செய்யலை, பவர் இல்லை. போன 2015 நல்லா ஞாபகம் வச்சுங்க, உணவு தட்டுப்பாடின்றி கிடைத்தது. உணவு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு தட்டுப்பாடின்றி கிடைத்தது ஃப்ரீயாக. எவ்வளோ சமூக ஆர்வலர்கள்லாம் எவ்வளோ பேர் வேலை செஞ்சாங்க. இந்த முறை பால் விலை 100 ரூபாய் போச்சா இல்லையா? பார்த்தீங்களா இல்லையா? இல்லை சார், லாஸ்ட் டைமுமே இந்த கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. கிடையாது சார். 200 ரூபாய் வரைக்கும் இல்லை, தவறாக சொல்கிறீங்க. இல்லை, போன முறை ஃப்ரீயாக கொண்டு போய் கொடுத்தாங்க. விலையே இல்லை சார், ஃப்ரீயாக கொடுத்தாங்க சார். பாதிக்கப்பட்ட இல்லைங்க, நீங்கள் ஏன் இந்த பாயிண்ட் ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. இல்லை சார், லாஸ்ட் டைமுமே இருந்துச்சு. நான் சொல்கிறேங்க, இந்த முறை உணவுக்கு கூட தட்டுப்பாடு. பல இடங்களில் பல அரசியல் கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் உதவி செய்ய போன போது கூட அவர்களை உதவி செய்ய விடவில்லை. இல்லை என்று மறுக்க முடியுமா? நான் ஆதாரம் கொடுக்குறேன். லாஸ்ட் டைம் இதே கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வாலண்டியர்ஸ் கொண்டு போனதெல்லாம் எடுத்துகிட்டு போனதெல்லாம் மறைச்சிட்டாங்க. இல்லைங்க, இப்போ நீங்கள் லாஸ்ட் டைம்னு சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன காரணம்? இல்லை சார், அந்த ஒரு விஷயம் பார்க்கணும். நீங்கள் திமுக சரியாக செய்திருக்கிறது அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை சார். அப்புறமா நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த காட்சிகள் மாறவே மாட்டேங்குது தமிழ்நாட்டில். புரியுது. உங்களுடைய கூற்றுப்படியே 2015க்கு பிறகு இந்த அரசாங்கம் இப்போ வந்த பிறகு பல 1000 கோடி செலவு செய்திருக்குது. உண்டா இல்லையா? இந்த 4000 கோடி விட்டுருங்க. இந்த 4000 கோடின்றது வெறும் 2015க்கு அப்புறமே இந்த மழைநீர் வடிகால், அப்புறம் ஏரி குளங்களை பராமரிப்பு. அதை விட்டுருங்க. அந்த ஆட்சி தான் சரியில்லைன்ட்டிங்களே, அதை விட்டுருங்க. இந்த 2.5 வருஷத்தில் மழைநீர் வடிகால் வாய்க்காக மட்டும் 4000 கோடி செலவு பண்ணிருக்காங்கல்ல. சரி, கழிவுநீர் கால்வாய்க்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? தெரியல. சாலைகள் போடுவதற்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? வெள்ள தடுப்புக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க? ஆறுகளை தூர்வாருவதற்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க? இதெல்லாம் கணக்கு போடுங்க. எப்படியும் ஒரு கணக்கு ஒரு 7000-8000 கோடிக்கு வந்து நிற்கும். 7000-8000 கோடி செலவு பண்ணியும் இந்த பாதிப்புன்னா அப்போ யார் மீது தவறு? அப்புறம் நீங்கள் போய் கம்பேர் பண்ணுறீங்க. ஒப்பீடுலாம் செய்யாது. ஒரு சொட்டு நீர் தேங்காதுன்னு சொன்னீங்களா இல்லையான்றது தான் கேள்வி. தேங்கிச்சு, மக்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள், பாதிக்கப்பட்டார்கள். இதெல்லாம் நெக்ஸ்ட் எலெக்ஷன் ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா சார்? இது ஏன் சார் நீங்கள் வந்து எலெக்ஷன் பேசுகிறீங்க? தேவையில்லை சார். மக்கள் உண்மையிலேயே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார், கோபமாக இருக்கிறார்கள். உறுதியாக அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் திமுகவுக்கு எதிராகத்தான் இருப்பார்கள். அதில் என்ன சந்தேகம்? இப்போ 5 மாநில தேர்தல் முடிவுகள் வந்துச்சு, அது பாஜகவுக்கு நல்லா ஃபேவராகவே வந்துருச்சு. இதே விஷயம் ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா பிஎம் எலெக்ஷனில்? அது மாநில சட்டமன்ற தேர்தல்கள். ஏனென்று சொன்னால் இந்த தேர்தலுக்கு முன்னாலும் நம்மகிட்ட பல பேர் கேட்டாங்க, இதனுடைய முடிவு பாராளுமன்ற தேர்தல் எதிரொலிக்குமான். அப்போ நாம் என்ன சொன்னோம்? இது சட்டமன்றங்களுக்கான தேர்தல். அதே தான் இப்பயும் சொல்கிறோம், இது சட்டமன்றங்களுக்கான தேர்தல்.
பாஜக 400 இடங்களை வென்று 3வது முறையாக தொடர்ந்து ஆட்சி அமைக்கப் போகிறது. இதுதான் முடிவு. ஆனால் நடுவில் வந்து ஒரு சில கருத்து கணிப்புகள் அது கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற. ஆமாம், 3 மாநில கருத்து கணிப்பெல்லாம் பார்த்துமே நம்ம. புரியுது. அவ்வளோதான். தமிழ்நாட்டில் நெக்ஸ்ட் பாஜகவோட அலையன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுபறியாகவே இருக்குது. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு காரணம் இல்லை. தேர்தல் வரும்போது தான் கூட்டணி பற்றி முடிவு செய்ய முடியும். நாங்கள் எங்கள் கட்சி வேலையை பார்த்துட்ருக்குறோம். தேர்தல் வரட்டும், பார்ப்போம். இவர் பாஜக தலைவர் அண்ணாமலையோட பாத யாத்திரை எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு? அந்தந்த பகுதிகளில் திரு அண்ணாமலை அவர்களை மக்கள் உற்சாகத்தோடு வரவேற்கிறார்கள். பொதுமக்கள், இளைஞர்கள் இந்த அளவிற்கு திரண்டு அவருக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவு, மக்கள் ஒரு மாற்றத்தை, நேர்மையான அரசியலை, ஒரு இளைஞரை விரும்புகிறார்கள் என்றுதான் பொருள். அந்த அளவில் மிக சிறப்பான யாத்திரையாக சென்று கொண்டிருக்கிறது. சரி, ஆனால் இப்போது அந்த யாத்திரை ஒரு பக்கம் நல்லா போயிட்டு இருந்தாலும் அந்த யாத்திரையை பேர் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் கலெக்ஷனில் ஈடுபடுறதாகவும் அது ரிலேட்டடாக ஒரு சில தொழிலாளர்கள் மிரட்டப்படுறதாகவும் குற்றச்சாட்டு இருந்திருக்கு. இல்லை, இதெல்லாம் யாரோ ரோட்டில் போகிறவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் பதில் சொல்ல முடியாது. ஏதாவது ஆதாரம் தான் சொல்லுங்கள். இவங்க வந்து மிரட்டினாங்க, வசூல் பண்ணாங்க. இல்லை, ஆடியோவில் இருந்துச்சு சார். சார், மிரட்டி இருந்தால் நான் ஒரு யாரோ ஒரு ஃப்ராடு கொடுக்குற ஆடியோ வச்சுக்கிட்டுலாம் நம்ம பேச முடியுமா? ஒரு மோசடியாளரை காவல்துறை கைது செய்திருக்கிறது. கரெக்டாக? நீங்கள் சொல்கிற ஆடியோ தானே அந்த. அப்போது அது நிரூபிக்கப்பட்டிருந்தால் என்ன ஆயிருக்கும்? எவ்வளோ நாள் ஆச்சு? 1 மாதம் ஆயிடுச்சா? அதுக்கு மேலே இருக்கும். அப்புறமா அப்போ அது போயின்னு தானே அர்த்தம். ஃப்ராடு மோசடிக்காரர்கள்லாம் என்ன வேணாலும் சொல்லுவாங்க சார். இதெல்லாம் ஒரு பேச்சே கிடையாது. நீங்கள் முறையாக ஆதாரத்தோடு, அடிப்படை ஆதாரத்தோடு இருந்தால் பேசலாம், இல்லைன்னா பேசக்கூடாது. யார் வேணா, நான் கூட உங்களை சொல்லலாம், நீங்கள் என்ன அடிக்க வந்தீங்கன்னு சொல்லலாம், நீங்கள் என்னை கொலை செய்ய வந்தீங்கன்னு சொல்லலாம், எவ்வளோ வேணும், நீங்கள் என்ன மிரட்டினீங்கன்னு சொல்லலாம், இல்லை நீங்கள் கூட என்ன சொல்லலாம். எல்லாத்துக்கும் சாட்சி வேணும் சார், ஆதாரம் வேணும் சார், அவ்வளோதான் சார். அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமா சொல்லப்படுறது, அண்ணாமலை அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசியல் மேலே அவ்வளோ நாட்டம் கிடையாது. அடுத்த எம்பி தேர்தலில் அவர் நிற்பார், அவர் மத்திய அரசு மீது தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கார் அப்படின்ற மாதிரி என்ன பேச்சுக்கெல்லாம் அனுப்பிடுது. கட்சி என்ன சொல்லுதோ அண்ணாமலை கேட்பார், அவ்வளோதான். சப்போஸ் அண்ணாமலை அவர்கள் மத்திய அரசியலுக்கு போயிட்டா, இந்த சப்போஸ் அப்படியாச்சு இப்படியாச்சு இதெல்லாம் சினிமா சார். இது என்ன சினிமாவா? இது அரசியல். இது சப்போஸ் இதெல்லாம் என்ன இல்லை சார். அண்ணாமலை தேசிய அரசியல். சப்போஸ் ஒரு விஷயம், அண்ணாமலை தேசிய அரசியலில் தான் இருக்கிறாரு. தமிழகம் தேசியத்தில் தான் இருக்குது. தமிழகம் தேசியத்தில் தான் சார் இருக்கு. அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சர் ஆகிட்டா தமிழக பாஜகவை யார் பார்த்துப்பா? பாரதிய ஜனதா கட்சி மத்திய தலைமை என்ன சொல்கிறதோ அதனுடைய தொண்டர்கள் திரு நரேந்திர மோடி உட்பட கேட்பார்கள், அவ்வளோதான் சார். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பிரதமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 75 வயசு ஆகப்போகுது. பாஜகவில் ஒரு ரூல் ஒன்று இருக்குது, எப்பயுமே 75 வயசு ரூல் சொல்லுங்கள். இல்லை சார், அவர் எடியூரப்பா, நீங்கள் ரூல் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். சொல்லப்படாத ரூலுன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் அனுமானத்தின்படி எழுதப்படாத சட்டம் எப்பயுமே ஒரு பேச்சு இருக்குல்ல சார். பாஜக 75 வயசுக்கு மேலே யாருக்கும் பதவி ரூல் இருந்தால் எனக்கு கொடுங்க, இல்லைன்னா அதை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. நீங்களாம் ஒன்று நினச்சிக்கிட்டு பேசுங்கன்னா எங்கேயாவது நாங்கள் யாராவது சொல்லியிருக்கிறோமா? கேரளாவில் மெட்ரோமேன் என்ன வயசில் நின்றார் தெரியுமா உங்களுக்கு? தெரியல சார். அப்புறமா கேரளாவில் பாராளுமன்றத்துக்கு நின்றாங்க, சட்டசபைக்கு நின்றாங்க, 80 வயசு. அப்புறம் ஏன்னா தவிர யார் எங்கு போட்டியிடுவது, யார் எந்த பொறுப்பில் இருப்பது என்பதையெல்லாம் கட்சி தான் முடிவு செய்யும், ஊடகங்களோ எதிர்கட்சிகளோ அல்ல. இல்லை சார், அவர் அத்வானி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் ஆகாததுக்கான காரணம் அவருடைய வயசு. அது நீங்கள் சொல்கிறீங்க வயசுன்னு. உங்கள்கிட்ட வந்து யார் சொன்னாங்க? அத்வானி சொன்னாரா? சார், பெரும்பாலான செய்திகள் அப்படி தானே சொல்லுவீங்க. திருப்பி அதே நீங்கள் அனுமானத்தின் வழி தகவல் வந்துச்சு, சோர்ஸு, இதெல்லாம் வேணாம். மீண்டும் மோடி பிரதமர் ஆவார், ஆக வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். நன்றி.